I'd like to call upon Mr. Rajiv Setu, international pro motorcycle racer, to share a few words. First of all, thanks to the faculty members for having me here and friends ஆகிய ஸ்டூடெண்ட்ஸ். நான் ரொம்ப ஒரு இன்ட்ரோவர்ட், ஸோ நிறைய பேச மாட்டேன். ஸோ பேசிக்கலி பார்த்திங்கன்னா மோட்டார் சைக்கிள் ரேசிங்கிறது அவ்வளோ ஒரு நீச்சான ஸ்போர்ட்ஸ் இந்தியாவில் நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா இப்போ தான் அது வளர்ந்து வர ஸ்போர்ட்ஸ். ஒரு என்டர்டெயின்மெண்ட்ஸ்லேருந்து அது ஒரு ஸ்போர்ட்டாக இப்போ தான் மாறி இருக்குது ஒரு 2 years முன்னாடி. ஸோ நான் என் கரியரை வந்து ஒரு 10 years முன்னாடி ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு 15 year ஓல்டாக எனக்கு வந்து பேஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு சைக்கிள் மேலே. ஸோ அந்த ஸ்பீடு எனக்கு பத்தலைன்னு சொல்லி நான் மோட்டார் சைக்கிள் ரேசிங் போய் ஒரு வாட்டி பார்த்து ஸ்ரீபெரும்புத்தூரில் அதுக்கப்புறம் தான் பர்சியூ பண்ணேன். பட் பேட்லி என்னோடய ஃபேமிலி பேக்ரவுண்ட் அப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இது வரைக்கும் லைஃப்பில் எதுக்குமே கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்ச டைமில் இந்த ஒரு ஸ்போர்ட் தான் வந்து கஷ்டப்பட்டு நம்ம ட்ரீமை பர்சியூ பண்ணணும்னு நினச்சது. ஸோ நிறையா பார்ட் டைம் ஜாப்ஸ் பண்ணேன் ஸ்கூல் போயிட்டு வந்து. என்னால் வந்து காலேஜ் லைஃப் இது வரைக்கும் லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்க முடியல. ஏன்னா நான் சின்ன வயசுலேயே இந்த ஸ்போர்ட்டை டேக்கப் பண்ணிட்டேன். ஏன்னா என் ஃபேமிலி சிச்சுவேஷன்னாலையும் ப்ளஸ் என்னோடய திறமையை காமிக்கக்கூடிய ஒரு இடமா அது இருக்கும்னு நினச்சி நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அதே மாதிரி 2014 ஸ்டார்ட் பண்ணேன். என்னோடய ஃபர்ஸ்ட்டு 1 year ஃபுல்லாக ஃபெயிலியர் தான். நான் ஒரு வாட்டி கூட ஜெயிச்சதில்லை, எதுவுமே பண்ணதில்லை. பட் அதுக்கு மேலே ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி மெயினாக யோசித்தேன். ஒரு நாள் ஸ்கூல் போயிட்டு வரும்போதும் இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம், அப்போது நம்ம ஸ்போர்ட்காக இன்னும் நிறைய டெடிகேட் பண்ணணும்னு சொல்லி ஒரு 3 o'clock வரைக்கும்லாம் கூட ஒர்க் பண்ணிட்டு நான் ஒரு டேட்டா என்ட்ரி ஜாப் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆக்சுவலி என்னோடய 10th கம்ப்ளீட் பண்ணிவிட்டு. ஸோ அப்படி தான் இந்த கரியரை ஸ்டார்ட் பண்ணேன். பட் ஒன்று மட்டும் ரொம்ப நல்லா சின்ன வயசுலேருந்தே தெரிஞ்ச விஷயம் என்னென்னா மேனிஃபெஸ்டிங். நான் ரொம்ப மேனிஃபெஸ்ட் பண்ணுவேன். நான் வந்து ஒரு நாள் ஒரு சாம்பியனாக இருப்பேன், ஒரு நாள் ஜெயிப்பேன். இன்றைக்கி ஆல்மோஸ்ட் நான் வந்து ஒரு 6 time நேஷ்னல் சாம்பியன் அண்ட் நான் தான் ஃபர்ஸ்ட் இந்தியன் இன்டர்நேஷ்னல் போய் டாப் 5 முடிக்கிறதுக்கு. ஸோ எல்லாமே வந்து மேனிஃபெஸ்டேஷன் தான். ஸோ என்னோடய வயசில் இருக்கிறவங்க தான் நீங்கள் எல்லாருமே. ஸோ உங்களோட ட்ரீம் என்னன்றது ரொம்ப மேனிஃபெஸ்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. ஏன்னா லைஃப்பில் நிறைய பேர் சொல்லுவாங்க நம்மளுக்கு வந்து யூஆர் குட் ஃபார் நத்திங், நீ எதுவுமே பண்ண முடியாதுன்னு. பட் நம்மளுக்கு ஒரு டைம் வரும், ஸ்ட்ராங்காக தோணும், இது ஒரு நாள் வரும், அந்த நாள் கண்டிப்பாக ஒரு லக்கி டே அமையும் போது உங்கள் லைஃபே மாறும். அது மாதிரி தான் எனக்கு மாறிச்சு. ஏன்னா நான் ரோட்டில் சைக்கிள் ஓட்டிகிட்டு இருந்தேன்னா இன்றைக்கி ஒரு இன்டர்நேஷ்னல் பைக் ரேஸராக இருந்து உங்கள் முன்னாடி பேசுகிறேன்னா எல்லாமே ஒரு லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட் தான், மேனிஃபெஸ்டேஷன் தான். ஸோ அதே மாதிரி நிறைய விஷயம் சொல்லணும், பட் டைம் இல்லை. அதே மாதிரி ஒரே ஒரு விஷயம் லாஸ்ட்டாக சொல்லிக்கிறேன். நிறைய பேர் இங்கே வந்து டீனேஜர்ஸ் பைக் மேலே க்ரேஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு விஷயம் என்னென்னா, இங்கே ரேஸ் ட்ராக்குன்னு ஒன்று இருக்குது. அது ஒரு க்ளோஸ்ட் என்வரான்மெண்ட், உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப எக்ஸ்பென்சிவ்லாம் கிடையாது. அதுக்காக ரேசிங் அகாடமிஸ்ன்னு சில இதெல்லாம் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கான ஸ்பீட் த்ரில் எல்லாத்தையும் அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். ஏன்னா அன்வான்டாக ரோடில் உங்களுக்கு இன்ஜுரி ஆகும், இல்லை ஆப்போசிட்டில் வரவங்களுக்கு எதாவது ஆகும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அண்ட் உங்களுக்குலாம் சொல்லணுன்னா உங்கள் கூடிய இருக்கிற ஸ்டூடெண்ட் ஆன் வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் மோட்டார் சைக்கிள் ரேசர், ஒரு விமன் ரேசர். ஸோ இந்த மாதிரி அவங்களுக்குள்ளேயே சில திறமைகள் இருக்கும். அது கண்டிப்பாக ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வரும். அண்ட் தேங்க்ஸ் ஃபார் ஹேவிங் மீ ஹியர் அண்ட் தேங்க்ஸ் டு எவ்ரிபடி. தேங்க்யூ.